நம்மள ஓனம் மேனுஃபேக்சர் பண்ற 20 ஹெச்பி உச்சிப்பெற வச்சு உங்க தோட்ட கழிவுகளை நீங்க ஈஸியா உரமாக்கிக்கலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி விவசாய கழிவுகளை எரிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஏஆர்ஜோட 20 ஹெச்பி உச்சிப்பர் யூஸ் பண்ணி அரைக்கும் போது உரமா வந்துருங்க. நீங்க அந்த உரத்தை மரத்துக்கு போட்டுக்கலாங்க. 1 இயர் ஃப்ரீ சர்வீஸ் பிளஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. தள்ளுபடி விலையில கொடுத்துக்கிட்டு இருக்க நம்ம ஏஆர்ஜோட 20 ஹெச்பி உச்சிப்பரை நீங்க சொந்தமாக்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணுங்க. பஜாஜ் இஎம்ஐ அவைலபிளா இருக்குங்க. நீங்க அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க.